Hi students, welcome back. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல வந்து warm chain பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ warm chain என்ன it is the maintenance of body temperature. So baby nuடைய ஒரு temperature இருக்கு. So normal temperature of a newborn baby என்னது, that is 36.5 degrees Celsius லேருந்து 37.5 degrees Celsius வரைக்கும் நம்ம normal temperature சொல்றோம். So in case if the temperature is going below, அதாவது hypothermia, temperature கம்மியா போகும்போது, so 36.5 degrees Celsius லேருந்து கம்மி ஆகும்போது அது hypothermiaன்னு சொல்றோம். அதே மாதிரி hyperthermia, so hyperனா என்னது, ஜாஸ்தி, so 37.5 degrees Celsius க்கு மேலே இருந்தால் அது hyperthermia. ஸோ ரெண்டுமே you have to remember. இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் hypothermia, hyperthermia ரெண்டுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த டெம்பரேச்சர், இந்த நார்மல் டெம்பரேச்சருக்கு உள்ள பேபினுடைய பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணும். இதுக்கு பேர் தான் warm chain. So maintaining the chain of warmth in a newborn baby, அதுதான் நம்ம warm chain சொல்கிறோம். ஓகே, ஸோ இந்த warm chainக்கு நமக்கு 10 பாயிண்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த 10 பாயிண்ட்ஸ் நம்ம ரிமெம்பர் பண்ணணும். எது வரைக்கும்னா பேபி டெலிவரி ஆகுறதுலேருந்து பேபியை வார்டுக்கு அனுப்புகிற வரைக்கும் நமக்கு இந்த 10 பாயிண்ட்ஸு எல்லா இடத்துலையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இந்த 10 பாயிண்ட்ஸ் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு வார்ம் டெலிவரி ரூம். ஸோ வார்ம் டெலிவரி ரூம்னா நமக்கு யூஸ்வலாக டெலிவரி ரூம் எப்படி இருக்கும், நம்ம ஏசி போட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு டாக்டர்ஸ், நர்ஸஸ், ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ரூம் இருக்கும். ஆனால் பேபி டெலிவரி ஆகும்போது அந்த டெம்பரேச்சரை நீங்கள் மாற்றி வைக்கணும். ஸோ எவ்வளோக்குன்னா 25 டிகிரி செல்சியஸ்க்கு இதை மாற்றி வைக்கணும். அப்போ தான் பேபி வார்மாக இருக்கும். இல்லாட்டி இமேஜின் பேபி எப்படி இருந்தாங்க, அம்மா வயருக்குள்ளே இருக்கும்போது பேபி இட் வாஸ் வெரி கம்ஃபர்டபுள். அவங்களுடைய பாடி டெம்பரேச்சர், ஸோ அம்மனுடைய பாடி டெம்பரேச்சரில் தான் பேபி இருந்தாங்க. அப்போது பேபிக்கு எப்படி இருந்திருக்கும், நல்ல வார்மாக இருந்திருப்பாங்க. டெலிவரி ஆகிட்டு எக்ஸ்ட்ரா யூட்ரின் வரும்போது, எக்ஸ்ட்ரா யூட்ரின் லைஃப்க்கு வரும்போது என்ன ஆகிடுவான்னா, இந்த ரூம் டெம்பரேச்சரை அவங்களால டாலரேட் பண்ண முடியாது. அப்போது அந்த எனர்ஜி, அந்த ரூம் டெம்பரேச்சருக்கு வர்றதுக்கு பேபினுடைய பிஎம்ஆர் ஜாஸ்தி ஆகணும். பிஎம்ஆர் என்னது, மெட்டபாலிசம் வந்து ஜாஸ்தி ஆகணும். மெட்டபாலிசம் ஜாஸ்தி ஆகிட்டு தான் அந்த டெம்பரேச்சர் அதனால் மெயின்டைன் பண்ண முடியும். அது கூட உங்களுடைய வைட்டல் ஆர்கன்ஸ்னுடைய வேலையும் அது பார்க்கணும். இவ்வளோ வேலை பார்க்கும்போது பேபிக்கு வெயிட் போடவே முடியாது. ஸோ எப்போ நீங்கள் பேபியை நல்ல டெம்பரேச்சரில் வைக்கலையோ பேபியால் வெயிட் போட முடியாது. இது வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே மட்டும் கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில், அதாவது நீங்கள் வார்டு கூட்டிகிட்டு போகும்போதும் இல்லை வீட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அனுப்பும்போதும் அப்போ கூட நீங்கள் இந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும். அது அம்மாவுக்கு சொல்லியும் கொடுக்கணும். ஓகே, ஸோ ரூம் டெம்பரேச்சர் வந்து 25 டிகிரி செல்சியஸ்க்கு மெயின்டைன் பண்ணணும். தட் நார்மல் லேபர் ரூம், தட் இஸ் லைக் பேபி பிறக்கும் போது அந்த டெம்பரேச்சருக்கு தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அண்ட் தென் இமீடியட் ட்ரைங். பேபி as soon as a baby is born, ஸோ நீங்கள் பேபி டெலிவரி ஆகும்போது என்ன பண்ணுறோம், ஒரு டவலில் தான் நம்ம ரிசீவே பண்ணுறோம். அப்போ அந்த டவல் எப்படி இருக்கும்னா வார்ம் டவல், நீங்கள் ஸ்டெரிலைஸ் பண்ணி ஆட்டோக்ளேவ் பண்ணி நல்ல ஸ்டெரைலாக இருக்க டவல் வார்மாக இருக்கும். அந்த டவலில் தான் நீங்கள் பேபியை ரிசீவ் பண்ணுவீங்க. அப்போவே பேபியை ரிசீவ் பண்ணி உடனே அதை தொடச்சிடணும். ஸோ பேபியை அந்த வார்ம் டவலில் தான் வாங்க போகிறீங்க. அதை வாங்கிட்டு அப்படியே தலையிலிருந்து ஃபேஸ்லேருந்து பாடி ஃபுல்லாக வைப் பண்ணி அதுக்கப்புறமா தான் நீங்கள் வார்மரில் வைக்க போகிறீங்க. அந்த பேபி மேலே இருக்கிற ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிடு, பிளட்டு, அந்த வேர்னிக்ஸ், அந்த எக்ஸஸ் வேர்னிக்ஸ் அதெல்லாம் எடுத்துடணும். இங்கே நமக்கு ஆக்சிலாலையும் கிராயினில் இருக்கிற வேர்னிக்ஸை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் லைட்டாக அப்படியே நீங்கள் வைப் பண்ணிவிடுவேன். ஆக்சுவலாக வேர்னிக்ஸ் வந்து நல்லது. இட் இஸ் ஆல் அ ஃபேட்டி டெபாசிட். பேபி மேலே இருக்கிற ஒரு ஃபேட் டெபாசிட் அது வந்து பேபியினுடைய டெம்பரேச்சர் மெயின்டெனன்ஸ்க்கு அது ப்ரொடெக்டிவ் லேயர். ஓகே, ஆனால் நீங்கள் பேபி நம்ம ஹேண்டிங் ஓவர் கொடுக்கும்போது அப்படியே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்போது நல்லா இருக்காது. அதனால யூ ஜஸ்ட் வைப் இட் ஆன் தி ஃபேஸ். அதுக்கப்புறமா நீங்கள் டவல் வச்சு ரேப் பண்ணிடுவீங்க. ஆக்சுவலி திஸ் வர்னிக்ஸ் வில் மெல்ட். சரியா, ரூம் டெம்பரேச்சருக்கு வர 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 இட் வில் மெல்ட். அது அப்படியே கரைஞ்சி தன்னால் மறைஞ்சிடும். ஓகே, யூ நீட் நாட் பாதர் அபவுட் தட் வர்னிக்ஸ். ஓகே, அதுக்கப்புறமா இது வந்ததுக்கப்புறம் வார்ம் ட்ரையிங் இஸ் ஓவர் அண்ட் நவ் த நெக்ஸ்ட் ஸ்டெப் இஸ் ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட். ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்டில் என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், பேபியை மதர் கூடயே வைக்க போகிறோம். பேபி என்ன பண்ணுறோன்னா டெலிவரி முடித்த உடனே இம்மீடியட்டாக டெலிவரி முடிச்சதுக்கப்புறமா மதர் வில் பி ஹேவிங் எபிசாட்டமி போடுறதுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் வைப்போம். அந்த நேரத்தில் நீங்கள் வார்மரில் போடணும். அப்படி ஒரு வேளை எபிசாட்டமி கிடையாதுன்னு இம்மீடியட்டாக நீங்கள் பேபியை மதர்கிட்ட கொடுக்கலாம். ஷீ கேன் ஸ்டார்ட்
breast feeding of course இல்லனாலுமே பக்கத்துலயே மதர் பக்கத்துலயே இருக்கணும். So that is like ஒரு type of bonding, ஒரு psychological bonding you are creating that will encourage breast milk secretion. Next வருது breast feeding. ஸோ நம்ம யூஸ்வலாக என்ன சொல்லுவோன்னா அந்த ஃபஸ்ட்டு டெலிவரி ஆன அந்த ஃபஸ்ட்டு ½ இருக்குல்ல, அந்த ½ தான் ரொம்ப ஆக்டிவான லைஃப் பீரியட். சரி, இவ்வளோ நாள் பேபி எங்கே இருந்தாங்க? மதர் ஊமில் இருந்தாங்க. ஸோ ஹவ் இட் வாஸ், அம்மா லைக் வென் இட் வாஸ் இன்சைட் தி யூட்ரஸ் எப்படி இருந்தது? யூட்ரஸ் இஸ் ஒன் டார்க் ரூம், லைக் nothing was there. ஓகே, எல்லாமே இருட்டாக இருந்தது. பேபி வாஸ் ஜஸ்ட் ஹியரிங் தி சவுண்ட் ஆஃப் தி மதர், அப்பா, அம்மா, லைக் தம்பி, தங்கச்சி, அவங்களுடைய குரல் மட்டும் தான் கேட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வேறு எந்த சவுண்ட், வேறு எதுவுமே தெரியாது. இப்போது லேபர் ரூம் விட்டு, அப்போ லேபர் ரூமில் டெலிவரி ஆன உடனே என்ன ஆகும்? அவங்களுக்கு நிறைய வாய்ஸஸ், சரியா? டாக்டர்ஸ் இருப்பாங்க, நர்சஸ் இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ சவுண்ட்ஸ். அண்ட் திங்க் அபவுட் தி லேபர் ரூம், எவ்வளோ வெளிச்சமாக இருக்கும். அப்போ யூட்ரஸ்லேருந்து வரும்போது இருட்டமாக இருந்து ஒரு இடத்துல வந்து வெளிச்சமாக இருக்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்கல்ல. அந்த ஹாப்பியான பீரியட் தான் வி கன்சிடர் இட் இஸ் வெரி ஆக்டிவ் பீரியட். அந்த நேரத்தில் பேபிக்கு என்ன நமக்கு இனிஷியேட் பண்ணிவிட்டாலும் தே வில் சஸ்டெயின். அதுக்காக தான் நம்ம பிரெஸ்ட் ஃபீடிங் அந்த ½ பேபிக்கு பிரெஸ்ட் ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ண சொல்கிறோம். ஓகே, ஸோ மேபி அந்த எபிசோடமி சூச்சரிங் முடித்த உடனேயே யூ கேன் என்கரேஜ் பிரெஸ்ட் ஃபீடிங் ஃபார் தி பேபி. ஸோ நல்ல ஃபீட் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம். பை த வே ஷி வில் ஹாவ் அடிக்வேட் ஸ்கின் கான்டாக்ட். ஸோ இன் கேஸ் இது வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொன்னால் வாட் யூ கேன் டூ, யூ கேன் ஜஸ்ட் பிளேஸ் தி மதர் ஆன் தி ஸ்கின். இல்லை கேஎம்சி ஆனால் கேங்குரு மதர் கேர். ஸோ கேங்குரு எப்படி அவங்க பேபி வச்சுருப்பாங்க, அவங்களுக்குள்ளேயே வச்சுருவாங்க. அதே மாதிரி அம்மாவும் தன்னுடைய பேபியை இப்படியே வச்சுக்கிறது. ஓகே, ஸோ வாட் வி டூ, ஒரு சில குழந்தைங்க வந்து கொரை மாதத்தில் பிறக்கிறது, வெயிட்டு கம்மியாக இருக்கிறது, இந்த குழந்தைங்கள என்ன பண்ணுவோன்னு சொன்னால் இந்த குட்டியை ஒரு டவலில் ரேப் பண்ணி பேபி அம்மானுடைய செஸ்டில் போடும், சம்டைம்ஸ் பிரெஸ்ட்குள்ளே போட்டு அந்த ப்ளவுஸ்குள்ளே போட்டுட்டு ஒரு டவல் வச்சு யூ வில் ரேப் தி மதர். ஸோ மதர் நல்லா கட்டி விட்டாச்சுன்னா பேபி அப்படியே கம்ஃபர்டபுளாக அந்த பிரெஸ்ட் மேலேயே அப்படியே படுத்திருப்பாங்க. அந்த டெம்பரேச்சர் வந்து if the baby is around 30 weeks, 32 weeks, the baby is not comfortable to survive in the extrauterine life-ல வாழறதுக்கு அவங்களுக்கு முடியாது. ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் என்ன பண்ணணும், கேங்குரு மதர் கேர் இட் இஸ் மோர் கம்ஃபர்டபுள். ஸோ அம்மா கூடவே இருக்கிற ஃபீல் அந்த பேபிக்கு கிடைக்கும். ஸோ இன்கேஸ் இஃப் அம்மா இஸ் சிக், அம்மாவால் பார்த்துக்க முடியல, ஸ்கின் டு ஸ்கின் கேர் கொடுக்க முடியல, கேங்குரு கேர் கொடுக்க முடியல, அப்போ என்ன பண்ணலாம், அப்பா கேன் டேக் த ரோல். அப்பாவுக்கு பிடிச்சி சட்டைக்குள்ளே போட்டு ஒரு டவல் வச்சு நல்லா ஃபோல்ட் பண்ணி பேபியை நல்லா செஸ்டோட ரேப் பண்ணி விட்டுடு. அப்படியே அந்த டெம்பரேச்சரில் த பேபி வில் பி கம்ஃபர்டபுள். ஸோ யூ ஆர் ப்ரொவைடிங் அ நார்மல், தட் இஸ் அ கம்ஃபர்டபுள் டெம்பரேச்சர் ஃபார் தி பேபி. இதுக்கு பேர் தான் கேஎம்சி, தட் இஸ் கேங்குரு மதர் கேர். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட் கொடுக்கும்போதும் டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். அதுக்கப்புறம் பிரெஸ்ட் ஃபீடிங் பார்த்துட்டும் பாத்திங் அண்ட் வேயிங் போஸ்ட்போன்டு. ஸோ தட் இஸ் குழந்தை எப்போ குளிக்க வைப்போம், ஸோ யூஸ்வலாக ஒரு நாள் கழித்து குளிக்க வைப்போம். டெலிவரி ஆன உடனே குளிக்க வைக்க மாட்டோம். அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா டெம்பரேச்சர். அஃப்கோர்ஸ் நல்ல சிஸ்டர்ஸு, நல்ல அந்த நியூபார்ன் சிஸ்டர், அந்த யூனிட்டில் இருக்கிற சிஸ்டர்ஸ் எல்லாம் தேனோ எப்படி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணோம் அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் டெலிவரி முடித்த உடனே அவங்களுக்கு செய்கிறதுக்கு நிறைய வேலை இருக்குது. பால் குடிக்கணும், அதுவே பெரிய வேலை. ஸோ அந்த வேலையை தாண்டி பாக்கி வேலையெல்லாம் செய்யணும். ஸோ தே ஹேவ் டு மெயின்டைன் தி வைட்டல் எனர்ஜி. ஸோ அந்த வைட்டல் ஆர்கன்ஸ்க்கு போக வேண்டிய எனர்ஜி தே ஹேவ் டு சஸ்டெயின். டெம்பரேச்சர் மெயின்டைன், எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் இருக்குது. இதை தாண்டி அவங்களுக்கு இந்த குளிக்கிறதுனால வர ஹைப்போதெர்மியா அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இன்னும் குழந்தைக்கு இன்னும் பழகலை. அதனால் இன்னும் கூட கொஞ்சம் டைம் விட்டு, அதாவது 0 டேயில் ஒன்றும் பண்ணாமல் நெக்ஸ்ட் டே, the first day they can give bathing for the baby. So usually என்ன பண்ணுவாங்கன்னா early morning 5 o'clock 6 o'clock கூட்டி கொண்டு போய் நல்ல warm waterல பாத் பண்ணி கொடுப்பாங்க. So that is like by the time the baby will try to adjust with the new environment. So அதனால அதே மாதிரி weighing, as soon as a baby is born, பிறந்த உடனே ஒரு தடவை வெயிட் செக் பண்ணிவிடும். அந்த வெயிட் மட்டும் போதும். அதுக்கப்புறமா அப்பப்போ பேபி வெயிட் செக் பண்ணுறதுக்காக சட்டை எல்லாம் கழட்டி டோன்ட் எக்ஸ்போஸ் தி பேபி. ஓகே, ஸோ பேபி எப்படி கவர் பண்ணியிருக்கணும்னா ஃபுல் டைம் கவர் ஆகிருக்கணும். பேபி எப்படி போட்டிருக்காங்க, ஸ்வெட்டர் போட்டு, நல்ல மஃப்லர் போட்டு, ஸ்கார்ஃப் போட்டு, கையில் க்ளவுஸ்ன்னு போட்டு, காலில் சாக்ஸ் போட்டு நல்ல கவர் பண்ணி இருக்கணும். அப்போ தான் பேபினுடைய டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். ஸோ இது ஒரு தடவை நீங்கள் வெயிட் செக் பண்ணும்போது இதெல்லாம் ரிமூவ் பண்ண வாட் வில் ஹேப்பன், பேபி வில் கோ இன் ஃபார் ஹைப்போதெர்மியா. அதனால அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா
appropriate clothing and bedding. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி பேபிக்கு நல்ல கம்ஃபர்டபுள் காட்டன் க்ளோத் கொடுக்கணும், கொடுத்துட்டு அது கூடவே இதெல்லாம் கொடுக்கணும், மஃப்லரு, ஸ்கார்ஃபு, ஸ்வெட்டர் எல்லாமே கொடுக்கணும். சரியா? இதில் வந்து ஒரு சில மதர்ஸ் வந்து தே ஹாவ் அ ஃபீல், எப்பவும் சொல்லுவாங்க என் குழந்தைக்கு வந்து ஏசி தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியாலாம் எதுவும் கிடையாது. இந்த பேபி ஆக்சுவலாக அது ஒரு ரிஃப்ளெக்ஸ். நீங்கள் போத்தி விட்டீங்கன்னா அது தட்டி விட்டுருவாங்க. அந்த தட்டி விடுறது ஒரு ரிஃப்ளெக்ஸ். அந்த ரிஃப்ளெக்ஸ் தட்டி விட்டுட்டாங்கன்றதுக்காக இல்லை என் குழந்தை ஏசியில் தான் இருப்பான், ஃபேன் வேண்டாம் அவனுக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. அது தட்டி விடுறதுன்றது ஒரு ரிஃப்ளெக்ஸ், ஸ்டெப்பிங் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். அது வந்து அது குழந்தைக்கு ஏதாவது ஒரு பொருள் இருந்ததுன்னா அதை வந்து தட்டி விடுறதுக்கு அதனுடைய அந்த ஒரு ரிஃப்ளெக்ஸ் பேர் ஸ்டெப்பிங் ரிஃப்ளெக்ஸ். இந்த ரிஃப்ளெக்ஸுக்கு தான் அது பேபி எக்ஸிபிட் பண்ணுறாங்களே தவிர்த்து அவங்க பிளாங்கெட் வேண்டான்னு சொல்லலை. அதனால பிளாங்கெட் கொடுக்கணும், ஸ்வெட்டர் போடணும், சாக்ஸு போடணும். அப்போ தான் அவங்க கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. அப்போ தான் பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். பெட்டுன்னா நல்ல திக்கு டவல் வச்சுக்கலாம், இல்லாட்டி ஒரு நல்ல கம்ஃபர்டபுளாக குட்டி குட்டி பெட்ஸ் ஆர் அவைலபிள், அது கூட வச்சுட்டா பேபி டெம்பரேச்சர் நல்லா மெயின்டைன் ஆகும். அதுக்கப்புறம் மதர் அண்ட் பேபி டுகெதர். ஸோ ஆல்ரெடி வி ஹவ் டிஸ்கஸ்ட் மதரும் பேபி எப்பவுமே ஒன்றாவே இருக்கணும். ஸோ தட் அந்த அம்மானுடைய டெம்பரேச்சர் பேபிக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், பேபி வில் பி கம்ஃபர்டபுள். அதுக்கப்புறமா வார்ம் டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஸோ வார்ம் டிரான்ஸ்போர்ட்டேஷன்னா வந்து குழந்தைய வார்டில் இருந்து, இப்போ நம்ம லேபர் ரூமில் இருக்கோம், லேபர் ரூம்லேருந்து வார்டுக்கு கொண்டு போகணும், வார்டில் இருந்து வீட்டுக்கு கொண்டு போகணும். ஸோ எல்லா ஏரியானுடைய டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேயுமே பேபி ஒரு நல்ல பெட்டில் வச்சு நல்ல கவர் பண்ணி எங்கேயும் எக்ஸ்போஸ் ஆகாமல் வெறும் ஃபேஸ் மட்டும் ஓப்பனாக விட்டு அப்படியே வார்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். வார்டில் அதே மாதிரி ரூம் டெம்பரேச்சர் செட் பண்ணியிருக்கணும், பேபி எக்ஸ்போஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். வார்டிலிருந்து நீங்கள் வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணும்போது தி சேம் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வார்ம் ரீசசிட்டேஷன். ஸோ ரீசசிட்டேஷன் வந்து பேபி நல்லா இருந்தாங்கன்னா நம்ம ரீசசிட்டேட் பண்ண போகிறது இல்லை. ஒருவேளை பேபி சிக்காக இருக்காங்க, இப்போ மெக்கோனியம் ஆஸ்பிரேஷன் இருக்குது, பேபி வந்து அந்த ஃபஸ்ட் அந்த மெக்கோனியம் வந்து ஸ்வாலோ பண்ணிட்டாங்க, அப்போ அது ஆஸ்பிரேட் ஆகிடுச்சு, அப்போது நீங்கள் சிபிஆர் கொடுக்கணும், அப்போ சக்ஷன் போடணும். இந்த மாதிரியான ப்ரொசீஜர் எல்லாம் பண்ணும்போது நீங்கள் பேபியை சேவ் பண்ணுறதுல தான் இருப்பீங்க, அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுல ஞாபகம் இருக்காது. பட் யூ ஹாவ் டு பி கான்ஷியஸ் ஈவன் வித் தட். சரியா? ஒரு டவல் எடுத்து பேபி மேலே நல்லா ரேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் சிபிஆர் கொடுக்கலாம், நீங்கள் ஆஸ்பிரேட் பண்ணலாம், நீங்கள் ரீசசிட்டேட் பண்ணலாம், நீங்கள் சக்ஷன் போடலாம், எல்லாமே பண்ணலாம். சரியா? ஆனால் ஒரு வார்ம் டவல் பேபி மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமா யூ கேன் டூ ஆல் தீஸ் திங்ஸ். ஓகே, ஸோ இட் இஸ் கோயிங் டு எய்ட் இன் தி ரீசசிட்டேஷன் ப்ரொசீஜர். அண்ட் தென் கம்மிங் டு ட்ரைனிங் அண்ட் அவேர்னஸ் கிரியேட்டிங். அஃப்கோர்ஸ் அந்த குழந்தைங்க இருக்கிற வார்டில் இருக்க நர்சஸ்க்கும் டாக்டர்ஸ்க்கும் கண்டினியூஸாக ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ எப்படி எல்லாம் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும், நிறைய இடங்களில் வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்கும். அதே மாதிரி இந்த இடங்கள்லையும், அதாவது டெம்பரேச்சர் மெயின்டெனன்ஸ்லையும் ஒரு ப்ரோக்ராம் வைப்பாங்க. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்குவாங்க. பட் நம்ம இதே அவேர்னஸ் யாருக்கு கொடுக்கணும்னா பேரண்ட்ஸ்க்கும் கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும். சம்டைம்ஸ் மதர்ஸ் யாருன்னா ப்ரைமரி மதர்ஸ் ஃபஸ்ட் டைம் டெலிவரியாக இருக்கும், இப்போல்லாம் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோன், எவ்ரிபடி இஸ் ஸ்டேயிங் அலோன், நியூக்ளியர் ஃபேமிலி, அந்த பொண்ணுக்கே முதல்ல எதுவும் தெரியாது. அப்போ அந்த குழந்தைய பார்த்துக்கணுன்னா எப்படி பார்த்துக்கும், ஒன்றும் பார்த்துக்க தெரியாது. ஸோ என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியாது, அப்போது அந்த குழந்தையுடைய டெம்பரேச்சர் எப்படி மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ ஆல்வேஸ்லி இம்மிடியேட்டாக ஒரு தாத்தா இருக்காங்க கூகுள், ஸோ யூ டேக் கூகுள் அண்ட் யூ ஆஸ்க், அவர்கிட்ட கேட்டால் உடனே அட்வைஸ் பண்ணி கொடுப்பாரு. சரியா? அவர் தப்புன்னு சொல்லுவார், நல்லதும் சொல்லுவார். ஸோ அதே மாதிரி நமக்கு இதுவும் தெரியணும். ஸோ மேக்ஸிமம் நம்ம ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணணும்னா நம்மளே லைக் மதர்ஸை ஹெல்த் எஜுகேட் பண்ணி அனுப்பிட்டோம், இதுதான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு அனுப்பிட்டோம்னா அதான் டவுட்ஸ் வில் பி கிளாரிஃபைட். ஸோ அப்படி இல்லாட்டி வீட்டில் யாராவது வயசானவங்க பெரியவங்க இருந்தாங்கன்னா இதெல்லாமே they will get from their parents and grandparents. So with this we complete வார்ம் செயின் மெயின்டெனன்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். ஸோ எப்போ உங்களுக்கு எக்ஸாமில் இது ஒரு 5 மார்க் கொஷினாக கேட்பாங்க, 5 மார்க் கொஷின் கேட்டாங்கன்னா இது வந்து நீங்கள் இந்த 10 பாயிண்ட்ஸ் அப்படி எழுதிடணும். ஃபஸ்ட்டு என்னான்னு சொல்லி ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு நார்மல் டெம்பரேச்சர், ஹைப்போதெர்மியா, ஹைப்பர் தெர்மியானா என்னன்னு எழுதிடணும். அதுக்கப்புறமா இந்த 10 ஸ்டெப்ஸ் எழுதிடணும். ஸோ இந்த கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் கொடுங்க.